ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு வீராஸ் கிரியேஷன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வரலாற்றில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். சிட்டியோட மையப்பகுதியில் பறந்துட்டு இருந்த ஒரு பிளேன் 2 இன்ஜினும் செயலிழந்த நிலமையில் திடீர்னு அங்கே இருக்க நதியில் லேண்ட் ஆகுது. என்ன காரணம்? இதை ஏன் இப்படி லேண்ட் பண்ணுறாங்க? உள்ளே இருக்க பேசஞ்சர்ஸ்க்கு என்னாச்சு? அந்த சிட்டி மக்கள் எல்லாருமே இதை ஒரு சினிமா ஷூட்டிங்னு நினச்சி தான் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இது ஷூட்டிங் இல்லை, ரியலுங்கிறது அவங்களுக்கு அப்புறமா தான் தெரியுது. ஆகஸ்ட் 21, 1963 தெலானிலேருந்து மாஸ்கோக்கு கிளம்பத்துக்கு ஒரு பிளேன் ரெடியாக இருக்குது. இந்த பிளேனில் தான் இப்படி ஒரு இன்சிடெண்ட் நடக்குது. இந்த பிளேனோட கேப்டன் விக்டர் மாஸ்டோவாய், கோ பைலட் வாசிலி சிச்சினிவ். இவங்க 2 பேருக்குமே இது ஃபஸ்ட்டு ஃப்ளைட் கிடையாது. இவங்க இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி ஃப்ளைட் ஓட்டியிருக்காங்க. இதில் இருக்கிற பேசஞ்சர்ஸ் 45 பேர் இருக்காங்க. க்ரூ மெம்பர்ஸ் 7 பேர் இருக்காங்க. இந்த ஃப்ளைட் ஒரு நியூ மாடல் ஃப்ளைட் TU-124. அன்றைக்கி மார்னிங் கரெக்டாக 8:55 AM பிளேன் டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ தான் பைலட் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. அதாவது பிளேனோட முன் வீல் உள்ளே போகவே இல்லை. அதை பைலட் உள்ளே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, ஆனால் முடியல. எப்போவுமே பிளேன் டேக் ஆஃப் ஆன பிறகு அந்த 3 வீலுமே உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா லேண்டிங் பண்ணும்போது தான் அதை திருப்பி வெளியில் எடுப்பாங்க. ஆனால் இது உள்ளே போகாமலே இருந்திருக்கு. எதனால் இந்த நோஸ் கியர் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சிட்ருக்க அதே சமயத்தில் பைலட்டுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் வீலோட பால் ஸ்க்ரூ ரன்வேலை கண்டு விழுந்திருக்கிறதா கீழேருந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதை தெரிஞ்ச பைலட் உடனே இதை லேண்டிங் பண்ணி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஆனால் இப்போ அங்கே இருக்கிற சுச்சுவேஷனில் தானிலேயே திருப்பி கொண்டு போய் அந்த ஃப்ளைட்டை லேண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. இந்த ஃபாகில் கரெக்டாக திரும்பி போய் லேண்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணி எமர்ஜென்சி லேண்டிங்க்கு பிளேஸ் கேட்குறாரு பைலட். நீங்கள் நினைக்கலாம், இது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா, இதுக்கு போய் எதுக்கு எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் ரன்வேல 3 வீலுமே வேலை செஞ்சால் தான் ஸ்மூத்தாக போய் லேண்டிங் பண்ண முடியும். இல்லைன்னா முன்வீலில் இருக்கிற அதிகமான ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் காரணமாக இந்த பிளேனோட ஃபஸ்ட்டு வீல் கண்டிப்பாக தீ பிடிக்கும். ஏன்னா அது வேலை செஞ்சால் தான் ஸ்மூத்தாக இறங்க முடியும், இல்லைன்னா கண்டிப்பாக தீ தான் பிடிக்கும். இந்த காரணத்தால் தான் பைலட் இந்த விஷயத்தை கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அவங்களும் எமர்ஜென்சி லேண்டிங்க்கு ஒரு பிளேஸ் சொல்கிறாங்க. அதுதான் லெனின்கிராட், செயின்ட் பீட்டர்ஸ்பர்க். சரின்னு உடனே போய் எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணிட மாட்டாங்க. ஏன்னா ஃபியூவல் டேங்க் ஃபுல்லாக இருக்கும் போது கிராஷ் லேண்டிங் பண்ணால் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஃபியூவல் டேங்க் வெடிச்சிருச்சுன்னா பிளேன் ஃபுல்லாக எரிச்சிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் பைலட் லோ ஆல்டிடியூட்லேருந்து ஃப்ளைட்டை ஹை ஆல்டிடியூட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே 1 மணி நேரம் ஆன் ஏர்லேயே ரவுண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்கையில். சரி, இப்போயாச்சும் கொண்டு போய் லேண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு கீழே இறங்கி வரும்போது தான் இன்னொரு விஷயத்தை கவனிக்கிறாரு. அதாவது ஃபியூவல் டேங்க் இவ்வளோ நேரம் மேலே சுற்றியுமே காலி ஆகலை அப்படின்னு மிஷினில் காட்டுது. ஏன் இவ்வளோ நேரம் ஆகி எப்படி காலி ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது தான் தெரியுது, இவ்வளோ நேரம் அவங்க ஏற்கனவே இருந்த ஃபியூவலில் தான் ஓட்டியிருக்காங்க. இந்த விஷயம் எதுவுமே பேசஞ்சர்ஸ்க்கு தெரியாமல் க்ரூ மெம்பர்ஸ் பார்த்துக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஸ்டோரி சொல்லிக்கிட்டு ஃபன்னாக பேசிகிட்ருக்காங்க. அவங்கள பேனிக்காக விடாமல் வச்சுக்கிறதுக்காக இதெல்லாம் செய்கிறாங்க. எப்படி போய் லேண்ட் பண்ணுறது அப்படின்னு அவர் யோசிச்சுட்ருக்க அதே சமயத்தில் இன்ஜினும் ஃபெயிலியர் ஆகுது. அது எப்படி இன்ஜின் ஃபெயிலியர் ஆகுது திடீர்னு அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா ஃபியூவல் இல்லாமல் தானே ஓடி இருக்குது, அதனால தான் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் ஆனதுமே கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு பைலட். அவங்களும் உடனே சரி, சிட்டிக்கு மேலே ஷார்ட்கட் எடுத்து சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவரும் சிட்டிக்கு மேலே ஷார்ட்கட் எடுக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அடுத்த சில செகண்ட்ஸ்லேயே 2வது இன்ஜினும் ஃபெயிலியர் ஆகுது. இதுக்கு மேலே நம்மளால் ஓட்ட முடியாது, ஏன்னா பிளேன் தாறுமாறாக ஓடிக்கிட்டு இருக்கு. 2 இன்ஜினும் ஃபெயிலியர் ஆனால் கண்டிப்பாக தாறுமாறாக தானே போகும். சரி, ஃப்ளைட்டோட கோ பைலட் ஆல்ரெடி
மெரைன் ஃபோர்ஸில் வேலை செஞ்சுருக்காரு. அதனால் அவருக்கு தண்ணியில் லேண்டிங் பண்ணுறதெல்லாம் ஒரு கைவந்த கலைன்னு சொல்லலாம். அதனால் இவர்கிட்ட வந்து பிளேனை ஒப்படைச்சிடுறாரு நம்ம கேப்டன். ஏன்னா இப்போ அவங்க இருக்கிற இடத்துலே கொஞ்சம் பக்கத்துலேயே ஒரு பெரிய நதி இருக்குது. அது சிட்டிக்கு நடுவில் தான் இருக்குது. ஆனால் அவங்க அதை பற்றி யோசிக்கலை. ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி இல்லை. பிளேனை காப்பாற்றணுன்னா அங்கே லேண்ட் பண்ணி தான் ஆகணும். செகண்ட் நினச்ச மாதிரியே தண்ணி மேலே லேண்டிங்கும் பண்ணிடுறாங்க. ஆனால் இப்போ தான் அடுத்த பிரச்சனை வருது. தண்ணியில் வேகமாக போய் லேண்ட் பண்ணதுனால பிளேனோட அடிப்பாகத்தில் ஓட்டை ஏற்பட்டு தண்ணி உள்ளே வேகமாக வந்துட்டுருக்கு. இப்போயும் அவங்க பிழைப்பாங்கங்கிற நம்பிக்கை அங்கே இருக்க யாருக்குமே இல்லை. ஆனால் திடீர்னு அவங்களுக்கு ஒரு பெரிய உதவி கிடைக்குது. அவங்க இருக்கிறது சிட்டிக்குள்ளே இருக்க ஒரு நதி. அதனால் அங்கே ஒரு ஸ்டீம் போட் யதார்த்தமாக நின்றுட்டுருக்கு. அவங்கக்கிட்ட இவங்க டக்குன்னு ஹெல்ப் கேட்குறாங்க. உடனே அந்த ஸ்டீம் போட்டும் வந்து உள்ளே இருக்க பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த சிட்டி மக்கள் எல்லாருமே இதை சினிமா ஷூட்டுன்னு தான் நினச்சிட்ருக்காங்க இன்னமும். ஆனால் உள்ளேருந்து பேசஞ்சர்ஸ் வெளியில் வர்றதை பார்க்கும்போது தான் அவங்களுக்கே தெரியுது இது சினிமா ஷூட் கிடையாது, உண்மை தான் அப்படின்னு. ஏன்னா சரித்திரத்தில் இது வரைக்கும் இது மாதிரி சிட்டிக்கு நடுவில் வந்து இவ்வளோ பெரிய பிளேனை லேண்டிங் பண்ணதா கிடையவே கிடையாது சரித்திரத்தில். அதனால தான் மக்கள் எல்லோரும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், சிட்டிக்கு நடுவில் திடீர்னு ஒரு பெரிய பிளேன் வந்து லேண்ட் ஆனிச்சுன்னா எப்படி இருக்கும்? லைஃப்பில் அதை யாருமே மறக்கவே மாட்டாங்க. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நடந்திருக்கு. உள்ளே இருக்க பேசஞ்சரும் செத்து தான் பொழைச்சிருக்காங்க. ஏன்னா அப்போ அங்கே ஒரு ஸ்டீம் போட் வரலன்னா அவங்க நிலைமை என்ன இருக்கும்னு சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. என்ன வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இதே மாதிரி ரியல் லைஃப்பில் நடந்த உண்மையான ஸ்டோரிஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சர்வைவல் ஸ்டோரிஸும் சொல்லலான் இருக்கேன்.